Hey guys, welcome back to our channel. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். அந்த ஸ்டோரியோட டாபிக் களிமண்ணும் அரசைலையும். ஸோ இந்த ஸ்டோரிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நான் அப்லோட் பண்ணுற நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். களிமண்ணும் அரசைலையும். களிமண்ணா வந்துட்டு க்ளே, அரச இலைனா வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், அந்த மரத்தோட இலை தான் அரச இலை. ஸ்டோரியோட ஸ்டார்டிங்கில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு பக்கத்தில் வந்து ஒரு அரச மரம் இருக்குது. அந்த அரச மரத்தோட டாப்லேருந்து வந்து ஒரு இலை விழுது. அந்த இலை விழுற அதே நேரத்தில் வந்து அந்த கோவில் கோபுரத்துலேருந்து வந்து ஒரு குட்டி களிமண் பீஸ் விழுது. களிமண் பீஸ்னால் களிமண் பீஸ் இல்லை, அந்த கோபுரத்தை வந்து டெக்கரேட் பண்ணியிருப்பாங்கள்ல, அந்த டெக்கரேட் பண்ணதுலேருந்து ஒரு குட்டி பீஸ் விழுது. இந்த ரெண்டும் வந்து ஒரே நேரத்தில் விழுது. இப்போ வந்து ரெண்டும் வந்து பக்கத்தில் விழுந்ததுனால ஃபஸ்ட்டு வந்து இந்த களிமண் சொல்லுது, நான் தானே உன்னை விட பெரிய ஆள் அப்படின்னு சொல்லுது. இந்த அரச இலை சொல்லுது, இல்லை நான் தான் பெரிய ஆள், ஏன்னா நான் தான் வந்து இந்த கோவிலை விட உயரமாக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீ வந்து அந்த உயரமாக இருக்கிறதுலேருந்து ஒரு பங்குலேருந்து தான் விழுந்த, நான் வந்து உயரமாக இருக்கிறதுலேருந்து முதல் கிளையில் இலையாக இருந்து விழுந்தேன் அப்படின்னு சொல்லுச்சு. இப்படியே வந்து இவங்க ரெண்டு பேரில் யார் பெரியவங்க அப்படிங்கிற சண்டை வந்து போயிட்டே இருந்தது. அப்படி இருக்கும் போது ஒரு நாள் வந்து நல்ல மழை பெஞ்சுது. அப்படி மழை பெய்யும் போது அந்த களிமண் வந்து கரைஞ்சிரும்ல மழைனா, ஸோ அந்த இலை என்ன பண்ணுச்சு, அந்த களிமண் மேலே போய் அந்த மழை வராமல் வந்து அந்த களிமண்ணை வந்து தடுத்துருச்சு. அடுத்த நாள் வந்து நார்மலாக வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து இந்த இலை என்ன சொல்லுச்சு, பாரு நான் இல்லைன்னா நீ வந்து மழையில் நனைஞ்சு கரைஞ்சி போயிருப்ப அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அடுத்த நாள் என்னாச்சு, நல்ல வந்து மழை பெய்யல, பட் காற்று வீசிச்சு. அந்த காற்றுல வந்து இலை பறந்துடும்ல, அப்போ வந்து அந்த களிமண் என்னாச்சு, அந்த இலை மேலே போய் வந்து உக்காந்துக்கிச்சு. ஸோ வந்து அந்த வெயிட் இருந்தால் வந்து ஏரால் லீஃப் ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல, ஸோ வந்து இலை பறக்கலை. அடுத்த நாள் வந்து இந்த இலை இலை வந்து களிமண் கிட்ட சொல்லி காட்டுச்சுல்ல, அந்த மாதிரி வந்து களிமண் வந்து இலை கிட்ட சொல்லி காட்டுச்சு. ஸோ இப்படியே சண்டை போயிட்டு இருந்தது. கொஞ்ச நாள் கழித்து வந்து காற்றும் அடிச்சுது, இடி மின்னலோட மழையும் பெஞ்சுது. ஸோ என்ன ஆச்சுன்னா வந்து காற்றுல வந்து அரச இலை பறந்து போயிடுச்சு, மழையில் வந்து களிமண் வந்து கரைஞ்சி போயிடுச்சு. ஸோ என்ன ஆச்சு, ரெண்டு பேருமே வந்து இல்லை இப்போது. ஸோ இந்த ஸ்டோரியிலேருந்து வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, யாரும் யாரையோடையும் பெருசு இல்லை, எல்லாருமே ஒன்று தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த ஸ்டோரி வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோவோட லிங்க்கை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து என்னென்ன ஸ்டோரி, என்னென்ன கிராஃப்ட் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மீட் யூ இன் நெக்ஸ்ட் வீடியோ. பை பாய்.